தமிழர்கள் தமிழில் தொலைத்த ஒரு முக்கியமான சொல் உங்களுக்கு தெரியுமா? சங்க தமிழில் ரொம்ப அதிகமாக புழக்கத்தில் இருந்த ஒரு சொல். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலும் 90% பலருக்கும் தெரியாத ஒரு சொல். அப்படின்னா அந்த சொல் எதை குறிக்கிறது அப்படின்னா மழையை குறிக்கக்கூடிய ஒரு சொல். நமக்கு மழை அப்படின்ற சொல் சங்க இலக்கியத்திலே இருக்கிறது. அன்றிலிருந்து இன்று வரை தொடரக்கூடிய ஒரு சொல்லாக அந்த சொல் இருக்கிறது. இன்னொரு சொல் மாரி என்கிற ஒரு சொல். அந்த மாரி என்கிற சொல் இன்றைக்கு மழையை குறிக்கக்கூடியதாக இல்லை, அது மாரியாத்தா என்கிற தெய்வத்தை குறிக்கக்கூடிய சொல்லாக அது மாறி இருக்கிறது. இதே போல நான் முதல்ல சொன்ன மாதிரி தமிழர்கள் தொலைத்த ஒரு அற்புதமான சொல் எது தெரியுங்களா? பெயல் என்கிற சொல் தான் நாம தொலைத்த ஒரு அற்புதமான சொல். இன்றைக்கி கூட சில பேர்லாம் பெயல் என்கிற பெயரை மீண்டும் மறு உருவாக்கம் செஞ்சு சிலருக்கெல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அது காலத்தில் நிற்கலை. பெயல் அப்படின்ற சொல் எங்கே தெரியுமா வருது? எல்லாருக்கும் தெரிஞ்ச அடியில் தான் அது வருது. ஒரு குறுந்தொகை பாடல். யாயும் ஞாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. முதலாக பார்க்கிற ஒரு ஆணுடைய மனசும் ஒரு பெண்ணுடைய மனசும் எப்படி இணைகிறதாம்? செம்மண் நிலத்துல விழுந்த மழை போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த செம்மண்ணானது அந்த மழை நீருடைய இயல்புக்கு மாறுகிறது, அந்த மழை நீரானது அந்த செம்மண்ணுடைய நிறத்துக்கு மாறுகிறது என்கிற அடிப்படையில் செம்மண் நிலத்துல பெய்த மழை போல அந்த மழையை தான் பெயல் என்ற அற்புதமான சொல்லால் அந்த புலவர் குறிப்பிடுகிறார். இன்னொரு சிறப்பு என்னன்னு தெரியுங்களா? அந்த ஒரே ஒரு பாடலை எழுதின புலவருடைய பேர் தெரியல. அதனால அந்த காலத்திலே தொகுப்பாசிரியர்கள் எப்படி தெரியுமா பேர் வச்சாங்க? செம்புல பெயல் நீரார் என்கிற அடிப்படையில் அந்த புலவருக்கான பேரையும் வச்சிருக்கிறாங்க. பெயல் என்ற சொல்ல நாம தொலைக்கவே முடியாத மாதிரி தொகுப்பாசிரியர்கள் வச்சிருக்கிறது தமிழுக்கு எவ்வளவு சிறப்பு பாருங்க. நாம் தொலைத்த ஒரு சொல்லை இன்றைக்கு காலம் மீண்டும் மீண்டும் நினைவூட்டி கொண்டிருக்கிறது என்றால் இது போன்ற பாடல்கள் தான் அதற்கு காரணம். நன்றி.